உங்க பர்சன் உங்கள ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்க. மார்னிங் எழும்போதே ஃபர்ஸ்ட் தாட் நீங்க தான். நீங்க தான் முதல்ல அவங்க சிந்தனையில வர்றது. உங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க காமிச்ச அன்பு, பாசம், அர்ப்பணிப்பு, உங்களோட அந்த மதர்லி நேச்சர், நீங்க அத கேர் பண்ண விதம், இது எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்றாங்க. அத நெனச்சு பார்க்குறாங்க. அதெல்லாம் வேல்யூ பண்ணாம விட்டுட்டோமேன்னு இப்ப ரொம்ப கவலைப்படுறாங்க. யுனிவர்ஸ் புது லவ், புது காதல் குடுக்க ரெடியா இருக்கு. பட் அவங்க திரும்பி கூட பார்க்கல. அது வேணான்னு நீங்க தான் வேணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல இருக்காங்க. உங்க ஃபோட்டோஸ பார்க்குறாங்க. நீங்க வருவீங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. உங்க மெமரீஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. உங்கள பத்தி திரும்ப திரும்ப அவங்க ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களே மறக்கணும்னு நெனச்சாலும் முடியல. உங்ககிட்ட வந்தா நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களான்னு பயம் நெறையா இருக்கு. திரும்ப அதே லவ் கிடைக்குமான்னு ஏக்கம் நெறையா இருக்கு. இதுதான் உங்க பெர்சனோட ஏர்லி மார்னிங் தாட்ஸ்.